ஹாய் வணக்கம் மக்களே, இது நம்மளோட யூடியூப் சேனல் அறிந்தும் அறியாமல் அறிவியல். நான் உங்கள் சண்முகம். இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சயின்ஸ் ஃபேக்ட் பார்க்க போகிறோம். அது என்னன்னு தெரியுமா? நார்மலாக நம்ம ஐஸ் கியூப்பை எடுத்து ஏதோ ஒரு லிக்விடில், அதாவது சோடாவோ தண்ணியோ ஊற்றினா அந்த ஐஸ் கியூப்லேருந்து ஒரு சவுண்டு வருங்க. அந்த சவுண்டுக்கு பேர் கிராக்லிங் சவுண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஐஸ் கிராக் ஆகிறது ஆர் கிராக்லிங் சவுண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கான ரீசன் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? வாங்க நம்மளோட இன்ட்ரெஸ்டிங் சயின்ஸ் ஃபேக்ட் வீடியோவில் நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீடியோவில் போயிடலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கிராக்லிங் ஆர் ஐஸ் கிராக்கிங் சவுண்ட் ஏன் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா, தண்ணி தான் நம்ம ஃப்ரீசரில் வச்சு அதை -டிகிரி டெம்பரேச்சருக்கு அதை எடுத்துகிட்டு போகும்போது ஐஸாக மாறுதுங்க. லிக்விடாக இருக்கிற தண்ணி, திரவமாக இருக்கிற தண்ணி அப்புறம் திடப்பொருளாக சாலிடாக மாறுது. ஸோ இதுக்கு அது -டிகிரி டெம்பரேச்சருக்கு போக வேண்டியது. அப்போ ஐஸ் கிட்டத்தட்ட ஒரு -டிகிரி செல்சியஸில் இருக்க ஒரு பொருளுங்க. ஸோ இந்த ஐஸை எடுத்து நம்ம இப்போ தண்ணியோ இல்லை சோடாவோ ஆட் பண்ணும்போது ஐஸுக்குள்ளே இருக்கிற டெம்பரேச்சரும் ஐஸுக்கு வெளியே, அதாவது ஐஸோட சர்ஃபேஸை தொட்டுட்டு இருக்க லிக்விடோட டெம்பரேச்சரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஸோ அப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது என்ன ஆகுனா, ஐஸ் இதனால ஒரு டெம்பரேச்சர் வேரியேஷனை ஃபீல் பண்ணுங்க. ஸோ அதுக்கு அடுத்து என்ன நடக்குன்னா, ஐஸ் ஒரு சாலிடான பொருளுங்க. அதுக்கு வெளியில ஒரு லிக்விட் பொருள் இருக்கும்போது அது என்ன ஆகுனா, டெம்பரேச்சர் கிரேடியன்ட்ல சாலிட்லேருந்து லிக்விடாக கன்வெர்ட் ஆகும். ஸோ இதுக்கு பேர் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாங்க. ஸோ இது என்ன ஆகுனா, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கும்போது என்ன ஆகுனா, ஐஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஃபீல் பண்ணும், கிரியேட் ஆகும். ஐஸுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ஸை கிரியேட் பண்ணுங்க. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸால என்னன்னா, ஐஸ் ரெண்டா ஸ்பிளிட் ஆகலாம், இல்லை உடையலாங்க. அதனால இந்த ஐஸ் ஃபீல் பண்ற இந்த ஸ்ட்ரெஸ் தான் ஒரு கிராக்லிங் சவுண்டா நமக்கு கிரியேட் ஆகுதுங்க. ஸோ நம்ம எல்லாரும் ஐஸ்ல சோடாவை போடும்போதோ இல்லை சோடாவில் ஐஸை போடும்போதோ ஒரு சவுண்ட் வரது. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சயின்ஸ் ஃபேக்ட் தான். ஸோ இதேமாரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் சயின்ஸ் ஃபேக்ட் வீடியோவை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.